நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து பென்னு பென்சில் எல்லாமே யூஸ் பண்ணுறது வந்து நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணுவோம். எப்படி பண்ணுவோம்னா ஒரு கப்பில் இல்லைனா அதுக்காக ஒரு பென் ஸ்டாண்டு வாங்கி வச்சு அதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணாத பென்னு பென்சில் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருள் வேணும்ல. அப்படி நான் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடச்சது தாங்க இந்த பென்சில் பாக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வந்து நான் வாங்கினேன். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தோன்னே நான் மயங்கிட்டேன்னு சொல்லலாம். அது மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோடைய விலை வந்து 29 ரூபா. இதோடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மிக்கி மவுஸ் மாதிரியே இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரீசைக்கிள் பண்ண பிளாஸ்டிக்கில் வந்து நமக்கு வந்து செஞ்சுருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா சாப்பிட்ற பொருள் வந்து இதில் போட்டு நம்ம சாப்பிடக்கூடாது. குழந்தைங்களுக்கு நம்ம இது கொடுக்கக்கூடாது. இது வந்து நம்ம எதுக்குன்னா ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணுறதுக்கு இல்லைனா ஒரு பொருள் போட்டு வச்சதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பேர் பொறுத்தவரை இது வந்து ஒரு வெறும் கண்டெய்னர் தான். நம்ம பென்சில் பாக்ஸ் வச்சுக்கிட்டா பென்சில் பாக்ஸ் அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து நான் சில பென்சில் அதுக்கடுத்தது பெண்ணெல்லாம் எனக்கு கொஞ்சம் கிஃப்ட்டாக வந்துச்சு. அதை வந்து நான் இதுக்குள்ளே போட்டு பத்திரமா வைக்க போகிறேன். எனக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அதுக்காக தான் இந்த பாக்ஸ் வந்து நான் மெயினாக வாங்கினேன். உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேணால் கண்டிப்பாக நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிமார்ட்டில் இருக்குது. டிமார்ட் ஷாப் வந்து சென்னையிலையும் இருக்குது, நிறைய இடத்துலையும் இருக்குது. நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்கே போய் நீங்கள்